என்னோட கிச்சன் வந்து ரொம்ப குட்டி கிச்சன் பாருங்கள். இவ்வளோதாங்க. ஆரம்பிக்கிறதுக்குள்ளே என்னோடய கிச்சன் முடிஞ்சிடும். அதே போல் பாத்திர ஸ்டாண்டு கூட வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லாததுனால நான் அதை வந்து விண்டோவில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டரில் தான் இருக்கிறேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குதுன்னு. இதுதான் என்னோடய பேசின். அதுலேருந்து நீங்கள் இப்படி டர்ன் பண்ணாலே வந்துடும் கேஸ் ஸ்டவ்க்கு. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எனக்கு. நான் எப்போவுமே நீட்டாக வச்சுருந்தா தான் எனக்கு நல்லாவும் இருக்கும். அட் த சேம் டைம் கவுண்டர் டாப்பில் நான் எதையுமே அதிகமாக வைக்க மாட்டேன். வைக்கிறதுக்கு இடமும் இல்லை, ஃபஸ்ட்டு வைக்கவும் மாட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், அப்படின்னா தான் எனக்கு ரொம்ப நீட்டாக தெரியும். ஒரு குட்டி கிச்சனை கூட எவ்வளோ நீட்டாக வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ கேட்டால் உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். இதை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. நான் ஹேங்கரில் உடஞ்ச கொடைகள் வச்சு எஸ்ஹுக் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதை ஹேங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ ரெண்டரில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.